வணக்கம் டு எவ்ரிவன், வெல்கம் டு கேடெக் சேனல். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு மல்டிமீட்டர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மல்டிமீட்டரை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு மெஷர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். மெஷர் பண்ணும்போது ராங்காக டிசி 20ல் வச்சுட்டு நம்ம 230 வோல்ட்டை செக் பண்ணும்போது, இந்த மாதிரி வந்து நம்ம ஓம்ஸில் வச்சுட்டு செக் பண்ணும்போது மல்டிமீட்டர் வந்து டேமேஜ் ஆகிடும். அதை வந்து நம்ம எப்படி வந்து ரிட்டன் வந்து உள்ள காம்பனண்ட் வந்து டேமேஜ் ஆகிருக்கும், அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணி நம்ம ரிட்டன் வந்து இந்த மல்டிமீட்டரை ஒர்க் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஏசி 600 வோல்ட்டில் வச்சுருக்கேன். இப்போ நான் அதை வந்து ஏசி கரண்ட்டில் நான் கொடுத்து செக் பண்ணி காட்டுறேன், ஏதாச்சும் வேல்யூ வருதான்னு பார்க்கலாம். ஓகே, 270 228 சம்திங் வருது. ஓகேங்களா, இப்போ ஓம்ஸில் வைக்கிறேன். பாருங்கள், ஓம்ஸில் வச்சா வேரி ஆகிட்டே இருக்குது. இப்போ நான் அதை வச்சு செக் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ நான் வந்து 220K ரெசிஸ்டர் 220K ரெசிஸ்டர்ஸ் வந்து நான் இப்போது உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஓகே, கரெக்டாக வருது. ஓகே, கண்டினியூட்டியும் கரெக்டாக வருது. இப்போ டிசி வோல்ட்டை வந்து செக் பண்ணி காட்டுறேன். ஓகே, டிசி வோல்ட்டில் தான் சால்ட்டு. டிசி வோல்ட் வந்து ஒர்க் ஆகலை. ஓகேங்களா, டிசி வோல்ட் வந்து ஒர்க் ஆகலை. அது என்ன ஆகுது, என்ன ப்ராப்ளம்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் மல்டிமீட்டரோட இன்டீரியர் வியூ. ஓகேங்களா, இது வந்து 9 வோல்ட் பேட்ரி. இதை வந்து நம்ம பேட்ரி வந்து சார்ஜ் டவுன் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து 9 வோல்ட் பேட்ரி வந்து சாதாரண HW பேட்டரியை சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபியூஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, உங்களுக்கு தெரில, ஃபியூஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அதில் தான் இங்கே ஒரு ரெசிஸ்டர் பர்ன் ஆகிருக்கு. பிளாக் கலரில் ஒரு ரெசிஸ்டர் வந்து பர்ன் ஆகிருக்கு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதோட சிஸ்டமேட்டிக் டயக்ராம், இதோட மாடல் பார்த்தீங்கன்னா M380B ஜெட். ஓகேங்களா, இந்த மாடலுக்கான சிஸ்டமேட்டிக், இந்த மல்டிமீட்டரோட சிஸ்டமேட்டிக் டயக்ராமை எடுத்து அதில் எவ்வளோ ரெசிஸ்டன்ஸ், இப்போ இது வந்து 19, இந்த இடத்துல வந்து 19 சொல்லிட்டு அந்த ரெசிஸ்டரோட இது போட்டிருக்கோம். பார்த்தீங்களா, இங்கே 40 R44 இந்த மாதிரி போட்டிருக்குல்ல, இது மாதிரி பேனானோட ரெசிஸ்டரோட இதை வந்து R19 சொல்லி போட்டிருக்கு. இதை வந்து நம்ம 19 இருக்க ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த மல்டிமீட்டர் வந்து M380B அப்படிங்கிற மாடல் இருக்குது. இந்த மாடலோட நம்ம டயக்ராம்ஸ் பார்க்கலாம், இல்லைனா இமேஜஸ் வந்து அதோட இதே தான். ஓகேங்களா, இப்போ இதை வந்து இதோட சர்க்யூட் டயக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா சர்க்யூட் போர்டும் இப்போ இதே மாதிரி பார்த்தீங்களா, அந்த போர்டும் இதுவும் சேம் அப்படியே இருக்கா. ஓகே, இப்போ இதில் இருக்க வேல்யூ என்னன்னு பார்த்து நம்ம அப்படியே வந்து இந்த காம்பனண்ட்டை அங்கே போட்டோம்னாலும் நமக்கு ஓகே. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து சர்க்யூட் டயக்ராம் தான் வேணும் அப்படின்னோம்னா அதோட சிஸ்டமேட்டிக் டயக்ராம். ஓகேங்களா, ஓகே, அதோட சர்க்யூட் டயக்ராம் நமக்கு இப்போ கிடச்சிருச்சு. இப்போது இதில் வந்து இப்போ எப்படி செக் பண்ணி பார்க்குறதுனா, இது வந்து டிஸ்பிளே. இப்போ இந்த இடத்துல வந்து வோல்டேஜ்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து A. ஓகேங்களா, இப்போ இதில் வந்து எது ஏசி எது டிசி இந்த மாதிரி வந்து சர்க்யூட்டில் வந்து நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து ஓம்ஸ் 20K 200K இந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்கு.
இந்த இடத்துல வந்து 20 வோல்ட்டு இந்த மாதிரி போட்டு ஒவ்வொரு இதாக போட்டிருக்கு. இதே மாதிரி கரண்ட்டுக்கு ஒரு இடத்துல போட்டிருக்கோம், கரண்ட் மெஷர் பண்ணுற இடம். இங்கே பாருங்கள், இன்புட்டு காமு இந்த மாதிரி இருக்குங்களா. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து அந்த சர்க்கியூட் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த இடத்துல R2 அண்ட் R3 போட்டு 90K அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறத வந்து இந்த இடத்துல வந்து காமனாக ரெண்டையும் சென்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டோட வேல்யூவும் ஒரே இது தான். அதை வச்சு தான் நம்ம வந்து இப்போது அதுக்கும் மெஷர் பண்ணி அதோட வேல்யூ போட போகிறோம். ஓகேங்களா. அப்படி இல்லைன்னா வேறு இமேஜ், இதுவும் அதே மாடலோட இமேஜ் தான். இங்கே பாருங்கள், இதில் வந்து டிசி 20 வோல்ட்டு, டிசி 20 வோல்ட்டு, டிசி 200 வோல்ட்டு, டிசி 1000 வோல்ட் இப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கா. இப்போது நமக்கு வந்து டிசி சர்க்கியூட் ஒர்க் ஆகலை. அந்த சர்க்கியூட்டை நம்ம ஃபாலோ பண்ணி போனோம்னா நமக்கு வந்து அதோட சர்க்கியூட் கிடச்சிரும். அந்த இடத்துல வந்து என்ன வேல்யூ ரெசிஸ்டர் போட்டிருக்காங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதும் என்ன வேல்யூ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை மெஷர் பண்ணிவிட்டு அது என்ன இதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி, ஓகே. இந்த டேமேஜ் ஆன ரெசிஸ்டன்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நான் ரிமூவ் பண்ணுறேன். அந்த டேமேஜான ரெசிஸ்டன்ஸ். ஓகே, இதுக்கு பக்கத்தில் இருக்க ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம போன சர்க்கியூட்டில் வந்து நம்ம சிஸ்டமேட்டிக் டயக்ராமில் பார்க்கும்போது அங்கே போட்டிருக்க வேல்யூவே தான் பக்கத்தில் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து இந்த வேல்யூவை நம்ம இதில் இருக்க வேல்யூ அப்படியே இதுக்கு போட்டு பார்ப்போம், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். நம்மக்கிட்ட சிஸ்டமேட்டிக் டயக்ராம் இல்லைன்னா நம்ம வேறு ஒரு மல்டிமீட்டர், இந்த மீட்டர் வந்து எல்லாமே எஸ்எம்டி காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, எஸ்எம்டி ரெசிஸ்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் நமக்கு வேல்யூ வந்து கரெக்டாக தெரியாது. இது வேறு சர்க்கியூட்டாக இருக்கும், இது வேறு சர்க்கியூட்டாக இருக்கும். அதனால் வந்து நமக்கு இதாகும். இப்போ நான் இதை வச்சு, இந்த மல்டிமீட்டரை வச்சு அது எவ்வளோ வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பார்த்து நான் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி காட்டுறேன். ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். 20Kல வச்சுருக்கேன். ரொம்ப லோவாக இருக்குன்னு 100 ohms வருது. 100 ohms ரெசிஸ்டரை வந்து நம்ம இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணி பார்ப்போம், மல்டிமீட்டர் ஒர்க் ஆகுதான்னு. ஓகே, இதுதான் 100 ohms ரெசிஸ்டர். இங்கே பார்த்தீங்கன்னா 100E சொல்லி போட்டிருக்கோம். ஓகேங்களா, இதுதான் 100 ohms ரெசிஸ்டன்ஸ். இப்போ நம்ம இதை வந்து இங்கே பேர்ன் ஆன ரெசிஸ்டரை சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஃபியூஸ் வந்து டேமேஜ் ஆகிருந்துச்சு, அதுக்கு ஒரு ஃபியூஸும் நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களா, இந்த ஃபியூஸை வந்து நான் போட்டுக்கிறேன். ஓகே,
நம்ம வந்து ஃபியூஸும் அந்த பேர்ன் ஆன ரெசிஸ்டரும் சேஞ்ச் பண்ணிட்டோம். சரி, ஓகே. இப்போ நான் வந்து ஏசி வோல்ட்டில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். நான் வந்து ரெசிஸ்டரும் ஃபியூஸும் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ஏசி வோல்ட்டை டைரெக்டாக வைக்கிறேன். 230 வோல்ட் வருது. இப்போ நான் வந்து டிசியில் வச்சு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். டிசி 20ல் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு லித்தியம் அயன் பேட்ரி 3.4 சம்திங் வருது. இது ஒரு 9 வோல்ட் ஹெச்டபிள்யூ பேட்ரி. இதுவுமே ஒரு 6 வோல்ட் வருது. இப்போ வந்து 12 வோல்ட், ஓகேங்களா. இது வந்து 12 வோல்ட் அடாப்டர். இதுக்கு வந்து நமக்கு 11 பாயிண்ட் சம்திங் வருது. ரெசிஸ்டன்ஸ் செக் பண்ணி பார்ப்போம், ரெசிஸ்டன்ஸ் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி. இது வந்து 22K. ஓகே, 20K சம்திங் கட்டுது. ஓகே, இது வந்து 10 ஓம்ஸ் ரெசிஸ்டர். இப்போ இதை வந்து செக் பண்ணி பார்ப்போம். இது 50 ஓம்ஸ் காட்டுது. ஓகே, 10 ஓம்ஸ் கரெக்டாக காட்டுது. ஓகே, கண்டினியூட்டி செக் பண்ணுறது. ஓகே, கண்டினியூட்டி ப்ராப்பராக இருக்குது. நமக்கு வந்து இந்த மாதிரி ரெசிஸ்டர்ஸ் மட்டும்தான் அதிகமாக பேர்ன் ஆகும். தப்பாக கொடுத்துட்டோம்னா நம்ம இதை ரீப்ளேஸ் பண்ணால் போதும், மற்றபடி எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.